This is Sridhar. Hi, and I'm Shivani. என் பேர் ஸ்ரவன். Very lovely of talking about ATH. எங்கள் ஃபேமிலிக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது அசட்ரி ஹோம்ஸில் வீடு வாங்கினதுக்கு. And I'm proud to say that he's the owner of 4B of Kingsford. நானும் எங்கள் ஃபேமிலியும் 2 இயர்ஸாக ஒரு நல்ல ஹோம்க்காக தேடிட்டு இருந்தோம். ATHல கீழே அந்த ஒரு வேர்ஸ் இருக்கும், your dream is our creation. அது எனக்கு ரொம்ப அட்ராக்ட் பண்ணுச்சு. ஏன்னா எங்களை ஒரு கஸ்டமர்னு பார்க்காம ஒரு ஃபேமிலியாக எங்களுக்கு கன்சிடர் பண்ணாங்க. ப்ளஸ் எங்களுக்கு ரைட்ஸ் கொடுத்தாங்க, which I liked it. The first concern is my budget, so which is too high to my level, to my budget level. Then he suggested not as a sales perspective, as a friend, as a colleagues, as a brother perspective. Thanks for being a part of ATH family. First லொக்காலிட்டி இது ரொம்ப ரெசிடென்ஷியலாக இருக்குது. ஆல்ரெடி எங்களுக்கு ஈக்காடு ரொம்ப பிடிக்கும். இது ரெசிடென்ஷியலாக டிஃபென்ஸ் காலனி இருக்கிறதுனால ஃபர்ஸ்ட் இதை ப்ரிஃபர் பண்ணோம். But we have some construction happening ongoing process in Mudichur, and budget wise is very good and compact as well as per ATH norms. அம்யூனிட்டிஸ் ரூஃப்டாப்ல இருக்கிற யோகா அண்ட் பார் எல்லாமே இந்த டீனேஜ் இந்த மாதிரி இருக்கிற பர்சன்ஸ் தான் ரொம்ப அட்ராக்டிவா இருக்கும். கார் பார்க்கிங் அண்ட் இந்த அஸ்தட்டிக் வியூ எல்லாமே இது ஒரு லக்ஸரியான லாவிஷான லுக் கொடுத்துச்சு. அது எங்க டீனேஜர்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு. வாஸ்து பேஸ்டா இருக்கு. உங்களுக்கு டைல்ஸை நாங்கள் கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்குறோம், ஷெல்ஃப்ஸ் வேணுமா நாங்கள் கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்குறோம். எல்லாமே எங்களுக்கு சாய்ஸ் கொடுத்து எங்களுக்கு கஸ்டமர் தான் எங்களுக்கு முக்கியம் அப்படிங்கிற விஷயத்துல ரொம்ப நல்லா பண்ணி கொடுத்தாங்க. அதே மாதிரி இங்க இருக்க ஸ்டாஃப்ஸ் எல்லாருமே ரொம்ப ஃப்ரெண்ட்லியா இருந்தாங்க எங்களோட. For us as a family, as a ATH part of family, I used to say it's always treat to be happy. ப்ளஸ் விக்னேஷ் அப்புறம் அவங்க டீம் ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்க. எல்லா விதத்துலையும் எங்களுக்கு ATH ரொம்ப சப்போர்ட் பண்ணி எங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி கிடைச்சதுக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ். And which has a very good amenities of and very good team customer satisfactions and the sales perspective and building construction perspective, whatever we need to make as a customized one. And we are proud now we are the owner of, and happy to say I'm the owner of Kingsford 4B as one of the very good valuable clients. எங்க அம்மாவும் எங்க அப்பாவோட ட்ரீம் கம் ட்ரூ ஆக்கினதுக்கு I thank ATH from my heart. Thanks to everyone, and on behalf of entire my family, I want to say a big sign off and big happy mood. Always I say, always be happy, always to be happy, always treat happy of ATH as a tree home. We are signing off from my entire family. Thank you. Thank you. Thank you.